கொரட்டை ஏன் வருது தெரியுமா? அதை பத்தி பார்க்கலாம். நான் டாக்டர் அகிலா திரு. தொண்டை அண்ட் மூச்சு குழாயில ஏற்படுற ஒரு வைப்ரேஷன் சவுண்டு தான் கொரட்டை. அது யாருக்கு ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடல் பருமனா இருக்கிறவங்களுக்கு, டெய்லி ஆல்கஹால் அண்ட் ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கிறவங்களுக்கு, மூக்கு தொண்டை பகுதிகளில் ஏற்படுற ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, ஸ்லீப் ஆப்னியா அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அது டேஞ்சரஸான ப்ராப்ளம். ஸோ அது இருக்கு அப்படின்னாலும் கொரட்டை அதிகமாக வரும். உடல் பருமனா இருக்கிறவங்க உடல் எடையை குறைச்சு டோன் ஆகுங்க. ஸ்மோக்கிங் அண்ட் ஆல்கஹாலை குவிட் பண்ணுங்க. இந்த ஸ்லீப் ஆப்னியா இருக்கிறவங்க டாக்டரை பார்த்து அதுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவா இருக்கிற டிவைஸ் வாங்கி யூஸ் பண்றீங்க அப்படின்னா இதுல இருந்து நம்மளை பாதுகாத்துக்க முடியும். இது போன்ற ஃபேக்ட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.